எங்கே இருக்கு? அடைச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே உள்ள இளைஞர்கள்லாம் இதை வந்து எல்லாரும் கொஞ்சம் தகவல் வருவாங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் யாரும் செஞ்சு கொடுக்கணும்னே எதிர்பார்த்தியா நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்து டக்குன்னு இது பண்ணி தோண்டி விடணும். அண்ணா சொல்லுங்க அண்ணா. வீட்டுக்கு எங்க நீங்கள் வீட்டுக்கு உள்ள இளைஞர்கள் தான் நம்ம 10 பேர் செஞ்சாலே சரியா இருக்கா? சொல்லிக்கிறோம், அவங்க சொல்கிறேன் சூப்பராக யாரு என்ன யோசனை? நீங்கள் முதல்ல வந்து கையில் இருந்தால் தான் இளைஞர்கள் உங்களுக்கு நினைக்கிறாங்க. நாளைக்கு அண்ணா இறங்கி செய்ய போகிறோம். நம்மளே செய்வோம். ஒரு நாள் நான் ஏற்கனவே முன்னாடி சொல்லி தண்ணி வேலை நேற்று கூட கேட்டால் எனக்கு இல்லை. அது ரைட் தான்டா, பைக்கு இல்லைண்ணா ஃபேமிலி இவ்வளோதான் இல்லை, அங்கே இல்லை. அக்கா நீங்கள் காட்டுங்க. இந்த இதில் ஃபஸ்ட் தண்ணி இங்கெல்ல அடுத்த வீடியோக்கா ஆமா, இது சித்த வைத்தியர். இது ஒரு ஐயா இருந்ததா? இல்ல, ஒரு சித்த வைத்தியர் இது இதெல்லாம் இருக்காங்க. தற்காலிகமா எங்க வீட்டுல வந்திருக்காங்க. நிறைய இப்ப இடிஞ்சபடி இவங்க வீட்டு சாமான் கலவு போகணும் ஃபுல்லா டெவலப் பண்ணிருக்காங்க. அதனாலதான் பலி அதெல்லாம் இருந்தா கலவு அதை ஃபுல்லா அழைச்சிட்டு இந்த வழி அழைச்சி தட்டு வரைக்கும் போயிடுவாங்க. மண் சுவர் அக்கா இந்த வீடு ஆமா கட்டினாங்களா? அது காட்டுவாங்க, கட்டின வீடு காட்டுவாங்க. காட்டுறது கட்டியிருக்காங்க. அது பாதிப்பான வீடு. அதில் போய் இருந்தால் கூட இன்னொரு இதே மாதிரி இன்னொரு மலை வந்து அது உடஞ்சிடும். ஏன்னா எங்களோட கேம்புக்குள்ள 100 வீடு கட்டியிருக்காங்க. உள்ளுக்குள்ள கூட ஏமாத்துறாங்கண்ணா. இங்கே ரோடு போடுறேன்ட்டு சிம்பிளாக போட்டுடுறாங்க. அக்கா அக்கா நீங்கள் முன்னாடி வாங்க. இது அவங்க தற்போதைக்கு வச்சவங்க எல்லாம் விழுந்துச்சு. இன்னொரு மழை வந்து அது ஃபுல்லாக விழுந்துடும். யாரோட வீடு? இது அவங்க வீட்டுக்காரர் இல்லை, ஒரு அம்மா வயசான வேலையை போயிட்டாங்க கம்பெனிக்கு. வயசானம்மா கட்டணம் சுவர் எல்லாம் இப்போ நம்ம பிள்ளைங்களே தான் எல்லா வீடுக்கும் வச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் இளைய பிள்ளைங்களும் ஒரு நாளைக்கு ஒரு வீடுங்க கட்டினா கூட இந்த வீடை பிரிச்சுட்டு ஒரு வீட்டில் தங்க வச்சுட்டு அம்மாவை சுவரை எழுப்பிட்டிங்கன்னா கூரை நம்ம போட்டுருக்கோம். அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அண்ணா என்னென்னா நாங்கள் சுவர் வச்சுக்கிறோம், உங்களுக்கு முயன்றது ஏதாவது உங்களால் முடியாது கூரை போட்டு அப்படி தான் கூரையாக போட்டோம்னா அவங்க சொல்லிட்டாங்க. எழுதி யார் எழுதிட்டு வர்றது? யார் எழுதிட்டு? அக்கா நீயே எழுதிட்டு மொத்தமாக சிவா யாரோ எழுதுங்க. அக்கா டைரி வாங்கி எழுதுங்க. வயிற்று அந்த வீடு அந்த பேனா பேனா பேனா
அம்மா இங்க வாங்கம்மா மதி வாங்க வாங்க இங்க கார்டு நம்பர் என்னம்மா என்ன பேர் ராசலட்சுமியா என்ன ராசலட்சுமி கட்டி வாங்கி கொடுத்தா நீங்களே பிடிக்கிறேன்றீங்களா கனெக்ட் பண்ணுறேன் எவ்வளோ பின்னிருக்கீங்க கார்டு நம்பர் 32 வெறும் 32 இல்லை இங்கேயே வாங்கிக்கலாமாங்கிறதுக்காக இங்கே அவ்வளோ இந்த இதோ நாங்கள் வந்து கொண்டு இருக்கோம் அண்ணா பார்த்து ஓகே பண்ணினா நானும் வருவேன் ஹலோ அப்படி இந்த விஜய் கடைக்கு நேரா இந்த அந்த பேர் மாமி வீடியோக்கு பாருங்க அவங்க பேர் அந்த வீட்டு அந்த வீட்டுக்கு ஒவ்வொரு பகுதியாக கேம்ப்பு போயிட்டு இருந்தீங்களா கழிவிடு வணங்கி பரவாயில்ல கூரை இருந்தாலும் பரவாயில்ல ஓலை போட்டுருந்தாங்க கொஞ்சம் பெருசாக கட்டி 3 மீட்டர் சீட்டு 500. இது கூரை தான் போகும் அப்படி இவ்வளோ பெருசுக்கு சீட்டு கம்பெனி விலை 350 ரூபாய் கிடைக்கும் இங்கே சொல்ல 400 350 கம்பெனி வெளில எடுக்கிறாங்க உங்களா நாங்கள் பார்க்குறோம் அந்த வீட்டை பார்ப்போம் எத்தனை சீட்டு வரும் அது கட்டுறதுக்கு எத்தனைக்கு எத்தனை இருக்கு அளவு அது போக தென்னரசு அளவு பார்த்தா தெரியுங்க அளந்துச்சு வாங்க கட்டை எத்தனை தேவைப்படுது கூரை எவ்வளோன்னு எனக்கு பட்டியல் கொண்டாந்து எனக்கு ஒரு நாளில் கட்டி வச்சு அது ஒரு 4 ஆண்டுக்கு நிம்மதியாக இந்த வீடு மேலே ஒரு தார் சீட்டை போட்டு அதுக்கு மேலே வந்தோன்னா அப்புறம் இங்கே வீட்டை கட்டுங்க செல்ஃபி எடுத்துக்கிறாங்க அதுதான் குளிர குத்தினா அப்படி அவ்வளோ என்ன பார்த்தோம் அதை இதுயா எங்க மாமா வீடு உங்கள் மாமா எங்க தாய் மாமா வீடு இறந்துட்டாரு 30 ஏக்கர் சொந்தக்காரங்க எங்கே காணிக்கு போகணும் உங்கள் வீடாப்பா சீட்டு எவ்வளவு சீட்டு வரும்னு எடுத்த இல்லை அந்த ஓடு ஒன்று பாதிப்பு இல்லை சுகரை வச்சுட்டு இந்த இடத்துல மட்டும் மாற்றி 10 சீட்டு இந்த பக்கம் 5 இந்த பக்கம் 5 வரணும் கொடுத்தா கூட நல்லா இருக்கும் சரி கீழே உள்ளது அவங்க எப்படியா கட்டிப்பாங்க நல்லா கட்டிட்டு மேலே தார்பாயை கூரையை நல்லா பின்னிட்டு மேலே ஒரு தார் சிப்பாயி நம்ம வச்சுருக்கிறது ஒரு லாரியே மூடலாம் அதை போட்டு இறி கட்டிட்டுன்னா அது ஒரு 4-5 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் பிரிச்சுட்டு மறுபடியும் மாற்றிட்டாங்க ஒரு வீட்டுக்கு 10 சீட்டுன்னு கொடுத்துட்டு அவங்க எப்படியா கட்டிப்பாங்க அவங்க கல்லுக்குள்ள மண்ணுக்குள்ள வச்சு கட்டிடுவாங்க 10 சீட்டு தரவு ஆவரேஜா மொத்தம் எத்தனை வீடு நாங்கள் வீட்டை கணக்கு ஒரு வீட்டுக்கு 10 சீட்டு சரிவா மீதி காசாக நாங்கள் வேண்டிய வீடு பண்ணுறோம் அப்படி அப்படிதான் நான் சொல்றாங்க நாங்க வேண்டிய செய்யற பண்ணி எங்களை கொண்டு போடுவாங்க இரவு பகலா தூக்கம் இல்லாம சேவை செய்யும் எங்களுக்கு வேற என்னன்னா ஆக்கள் பார்த்துக்கணும் நான் அப்படியே சொல்றேன். நான் 500 பாய் எடுத்து ஒரு பாய் வீட்டுக்கு இருக்கேன் மக்கள் சொல்றாங்க நான் பாய் ஒரு பாய் எடுக்கிறேன் எல்லா மக்களுக்கே நிச்சயம் கையில் 500 பாய் எடுக்கிறேன் நீங்கள் எடுத்துங்களா மேரி கௌசிக்கா எடுத்துட்டீங்களா இந்த துண்டு எடுக்கிறது வெளியே வாங்கண்ணா வெளியே வாங்க
ஆமாம் ஆமாம் சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியல. என்ன தேவை ரொம்ப சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியாது இருக்காங்க. இந்த கேம்புக்கு வந்துட்டு முதல்ல பார்க்க தொடர்ந்து வாங்க, நான் தொடர்ந்து அடிக்கடி வந்து போனேன் கேம்புக்கு பார்க்க. இப்போ தான் வந்திருக்கீங்க. அடிக்கடி வந்து போனேன். சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு கேம்பு தம்பி கேக்குதா? நலமா இருக்கேன். பார்த்துட்டு வரேன். நம்பர் என்ன? உங்களோட பேர் என்ன? உங்களோட அப்பாட பேர் செல்வம். செல்வம் தானே? இல்லை வேற பேரா? கார்டு நம்பர்? கார்டு நம்பர் 18 நான் அரசு அதிகாரியா? என்கிட்ட போய் நீங்க சொல்லலாமா? நான் உங்க பிள்ளை தானே, எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். பார்க்கலைனாலும் தம்பிங்க இருக்கிறாங்க, எடுத்து எனக்கு கணக்கு தருவாங்க. நான் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது வந்து நீங்க கவலையே படாதீங்க. வாங்க போகலாம். அம்மா இங்கே பாருங்க, இங்க 3 பேர் கணக்கு எடுத்துருவாங்க, எடுத்து எனக்கு தந்துடுவாங்க. அது நான் வந்து உங்களுக்கு என்னம்மா பேர் என்னம்மா? பொருங்கம்மா வீடு பார்த்துருக்கேன். 2000 இல்லை தொடர்பு என்ன விளையாட விடாம பண்ணிட்டாங்க. அடுத்த யாரு? நல்லா அழகா அடிவாங்க. காரணம் என்ன சொன்னாரு? காரணம் ஃபஸ்ட்டு நிர்வாகம் இருந்தது உங்களை ஃபஸ்ட்டு அவங்க கூடிய பேர் சேர்ந்து பேர வந்ததால அதை அப்படியே மாற்றிக்கலாம். கொஞ்ச நாள் கூட எல்லாம் இடிச்சுட்டு பெரிய தடெல்லாம் போட்டு அழகா ஆடி அதெல்லாம் ஒரே எப்படி இருப்பாங்க, சந்தோஷமா ஒரே மாதிரி வீடாக வருவாங்க பார்க்க. அதுக்கு தான் இவ்வளோ பாடு. இங்க இப்படி 3 2 விட பாருங்க, இது முக்கியமா இருக்கு. இந்த சோர பெரிய காம்பவுண்ட் அவர் கட்டினாங்க. எல்லா விளையாட்டு அதிகாரம் நம்மகிட்ட வரும்போது அது வாங்கி புரியுதா? ஆமா புரிஞ்சது. சரி ஓகே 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 அங்க அப்படியே போய்ட்டு வாங்க. நம்ம ரொம்ப இதான வீடா இருக்கு.
பக்கத்து வீடு வந்திருக்கிறாங்களா இங்கே இந்த கிரௌண்ட் நினைக்கிறான் கிரௌண்ட் சேச்சிக்கு முன்னாடி தைரியமாக இருக்கும். இப்போ அண்ணன் இப்போ சீட்டு வாங்கிட்டோம்னா கூட 9 வாங்கி வீடுகள் அதான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறாங்களா இந்த சுற்றி உள்ள பணம் வாங்கி நீ வாங்கும்போது சேர்த்து ஆமாம் அது நம்ம ஒரு அது ப்ராசஸாக நம்ம ஆரம்பிச்சிடுறோம். சீட்டு வாங்கும்போது நமக்கு எவ்வளோ சட்டம் அது தக்கன சோறு நம்ம நான் கூட வருவேன் பிள்ளைகளை கூட்டி வந்து வச்சுட்டு ஒரு 2 நாள் அடிச்சு கொடுப்போம். அது சொன்னால் நம்ம கட்சி பிள்ளைங்க வந்து உயிராக நின்று பண்ணிடுவேன். ஒரு நாள் நானும் வந்து நின்று காலையிலேருந்து சாயந்தரம் வரை அடிச்சுட்டு மண்ணில் குலைச்சி நம்மளே சட்டி நம்மகிட்ட எல்லா பொருளும் இருக்கு. இப்போ இந்த வெள்ளத்துக்கு சுத்தப்படுத்துறது வாங்குறது அது மூங்கி படம் ஒருத்தனை வரலையே மக்களை விட்டுட்டு போயிட்டா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? வழக்கு அடி எடுக்க ஆள் இல்லையா? இங்கே வாங்கம்மா. வழக்கு யார் பார்க்குறது? அவங்க ஒரு சுரேஷா? எவ்வளோ நாளா சுரேஷ்? சுரேஷ் எங்கே இருக்காரு? 10 வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க. எத்தனை வருஷம் ஆகுது? இன்னும் ஒரு ஆண்டு இருக்குதா வெளியே வர்றதுக்கு? ஒரு ஆண்டில் வெளியே வந்துடுவாரா? அதுக்கு திரும்ப தண்டனை போடுவேன்னு சொன்னாங்க. நான் திரும்ப 15 நாள் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு சொல்லியிருக்கேன். 2 பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கா, எனக்கும் விடவும் முடியாது. அதனால கேட்டிருக்கேன், பார்க்குறேன்னு சொல்லி. அது அவர் என்ன இருக்கா? ஃபோன் நம்பர் வழக்கறிஞரோட சரி அவன்கிட்ட பேசுகிறேன். 9 வருஷம் கழிச்சிட்டாங்க. 9 வருஷம் அந்த பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுது. தங்கச்சி இதை எழுதுங்க. எல்லா வீட்டுக்கும் உதவி கிடைக்கும். எல்லா வீட்டுக்கும் நான் உதவி கொடுப்போம். அந்த பக்கமாக போயிடுங்கண்ணா, ஃபுல்லாக விழுந்து போய் கிடைப்பாங்க. எல்லாருமே கல்யாணம் இப்போ அப்பா அம்மா இல்லை. வயசானவங்க காசு இல்லாத ஒன்று 10th படிக்குது. உங்களால் ஏன்ட உதவி எங்கள் மருமானுக்கு செய்தா போதும். வீடை இது பண்ணுவோம், சரி பண்ணுவோம். சரி பண்ணுவோம். எழுதி வரோம் வாரத்தில் 2 தடவை டைலர்ஸ் போடலண்டா அவருக்கு மூச்சு திணறல் ஆகுது. அந்த நீரெல்லாம் அந்த டைலர்ஸ் மூலியமாக தான் எடுக்கிறாங்க. அதனால அவர் படிப்புக்கு ஃபீஸ் கட்டி கொண்டு போக முடியலைனால நான் எங்களோட அப்பாவை பார்க்குறேன்னு சொல்லி அவன் வேலைக்கு போக ஆரம்பித்தான். இந்த பொண்ணு 10th படிக்கிறது நின்றுட்டு படிப்பை விட்டுட்டு இப்போ 2 பேரும் நின்றுட்டு அவங்க அப்பாவை கவனிக்கிறாங்க. மாதத்தில் சுகம் ஹாஸ்பிட்டலில் தான் அது 5000 அட்மிஷனுக்கு வேற 10,000 இருக்குது. மாதம் வாரத்துலேயே எங்களுக்கு 5000 10,000 தேவை. வெள்ளியும் திங்களும் வியாழனும் அவருக்கு கண்டிப்பாகவே டைலர்ஸ் போடணும். வாரத்தில் 4வது வாரம் அட்மிஷன் போடணும். ஒரு எண்ணு வச்சுக்கிறேங்க தம்பி. நம்பர் அக்கா சேவ் பண்ணக்கா அந்த நம்பர் அக்கா. நான் கார்டு வாங்கி